ஹாய், குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு எதுக்குன்னா, இன்றைக்கி மார்னிங் என் ஆஃபீஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் சப்ஸ்கிரைப் பண்ணார். பேர் பத்மநாபன். ரொம்ப க்ளோஸ் நாங்கள். அவர் வந்து பதவியிலையும் சரி சீனியர் அவர் இருந்தாலும், நாங்கன்னு அவரெல்லாம் சில பேர் ரொம்ப அக்கௌண்ட்ஸ் பிரான்ச்சில் பார்க் டவுன் ஸ்டார்டிங் மேலே இருக்குது அக்கௌண்ட்ஸ் பிரான்ச், அங்கே ஒர்க் பண்ணோம். நான் 88லேருந்து 95 வரைக்கும் இருந்தேன். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அது ஆஃபீஸ் மாதிரி ஒர்க்கும் நடக்கும், நல்லாவும் இருக்கும். காரணம், அதாவது மத்தியானம் லஞ்ச் டைம் 1 hour சாப்பிட்டு கேரம் போர்டு ஆடுவோம். ஈவினிங் ஒரு டைம் நிறைய நேரம் ஆடுவோம். 8 மணிக்கு கூட ஆடுவோம். ஆன பிறகு தான் எனக்கு பயமே எடுத்துக்கும். ஐயோ, வீட்டுக்கு போனால் ஒய்ஃப் கிட்ட என்னத்த பதில் சொல்லணும். சரி, வீட்டுக்கு போயிட்டு என்னங்க லேட்டு, ஏன்னா அங்கேருந்து நான் தாம்பரம் வரணும், 9:30 மணி ஆகிடும். என்ன லேட்டுனா, ஆஃபீஸில் லேட்டு, ரொம்ப வேலை அப்படின்னு பெரிய அப்படியே இந்த ஏதோ ஒரு படத்தில் தங்கவேல் பண்ணணும், அது மாதிரி தட்டினான்கப்பான்ற அவன் கதையை தட்ட கல்யாணம் ஆன புதுசு ஒய்ஃப் ஐயோ பாவம் பெரிய வேலைக்கார பொழுது அப்படின்னு நினச்சிட்டு ஏதோ விட்டாங்க. இதே மாதிரி கேரம் போர்டு ஆடின்னு அதுவும் அதை பற்றி பேசி ரொம்ப நல்லா இருந்தது. அவர் வந்து அதான் மாமன் தான் கூப்பிடுவேன். ஏதோ கொஞ்சம் அவர் வந்து கேட்டார், உன் டிபி நல்லா இருக்குடா, அந்த பைக்கு எப்போ வாங்கினேன் அப்படின்னாரு. மாப்பிள்ளைகிட்ட வாங்க இப்போ தான் வாங்கினேன்னு. என்ன மாப்பிள்ளைகிட்ட வாங்கினேன், 5 நிமிஷம் முந்தி மாப்பிள்ளைகிட்ட தான் வாங்கினேன். என்னென்னு சும்மா வண்டி பார்க் பண்ணுற மாதிரி எடுத்து வந்து விட்டேன், அதுதான் அந்த ஃபோட்டோ தான் இருக்குது. அப்படியா, ஏன் அதே ஓட்டர் தானே, என்ன ஓட்டலாம், நம்ம வண்டி தான் பரவாயில்ல, எங்கன்னா போய் முறைக்குன்னா வம்பு. நம்மளுக்கு இருக்கிற வண்டி 2 வண்டி ஓட்டுறோம், அது போதும். இந்த ஸ்கூட்டி அது இது ஏதோ சம்திங் பிரச்சனை இல்லாத வண்டி ஓட்டினோம் அவ்வளோதான் அப்படின்னு. சரின்னு அப்புறம் அப்படியே அந்த கதை இந்த கதை போன கதை எல்லா கதையும் பேசணும். அக்கௌண்ட்ஸில் நாங்கள் ஒரு 8 வருஷம், இது வந்து பர்சனலாக, அதாவது நண்பருக்கு ஷேர் பண்ணுற மாதிரி தான் பண்ணுறேன், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் லெட்டர் மெயில்னு ஒன்று வந்தது, அதுவும் நைட் டியூட்டி தான். நான் 95லேருந்து 2017 வரைக்கும் நைட் டியூட்டிலே இருந்தேன் பாருங்க. ஒரு நாள் விட்டு நான் வீக்லி த்ரைஸ் தான் டியூட்டியே. மாதத்துக்கு 12 நாள் தான் ஒர்க் பண்ணுவேன். ரொம்ப ஜாலியாக இருந்தது. அதில் நிறையா டியூட்டி கையெழுத்து போடும்போது நல்லா இருப்பாங்க. திடீர்னு 11 மணிக்கு சண்டை வரும், மார்னிங் 4 மணிக்கு எல்லாம் ஒன்றா டீ சாப்பிட்டு அப்படி இப்படி ரொம்ப அதெல்லாம் மறக்க முடியாத நினைவுகள். காரணம் எல்லாம் சந்தோஷமாக இருந்த காரணம், ஒரு விதத்தில் இந்த செல்ஃபோன் அப்போல்லாம் இவ்வளோ அட்வான்டேஜாக இல்லை, அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். இருந்திருந்தாலும் நல்லா தான் இருந்திருக்கும் பொழுது. அதான் வேறு ஒன்றும் இல்லை. இன்னும் இதை பார்த்துட்டு எங்கள் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க என்கிட்ட லைனுக்கு வரணும் அப்படின்னு, அதே மாதிரி எங்கள் சிந்தாபட் ஃப்ரெண்ட்ஸுங்க வரணும் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுவேன். ஏன்னா நான் ஒவ்வொருத்தருக்கும் எங்கே எல்லா இடத்துலையும் பரவி இருக்காங்க. சேகர் ஒருத்தர் மதுரில் இருக்கார், வீரபுத்திரன் அவர் எங்கே இருக்கார் தெரில, அப்புறம் ஜெயராமன் மதுரை, இன்னும் பரவலாக இருக்காங்க. ஃபோனில் வந்தால் அப்படி பேசுவோம், அவ்வளோதான். அதான் அது எல்லாருமே வந்துட்டா ஜாலியாக பேசலாம், வேறு ஒன்றும் இல்லை. சில பேர் தவறிட்டானுங்க. நான் என்ன பண்ணேன், 60 மேலே ஆகிட்டால மருந்து மாத்திரை துணையுடன் வாழ்வார், மற்றவரெல்லாம் கொஞ்சம் மொழி தெரியாமல் இருப்பார். அதுக்கு மேலே சொல்ல வேணாம், தப்பாயிடும். அதுதான் 60 வயசானாலே எதனா ஒன்று வந்துடுது. சுகருன்றான், பிபின்றான், ஏதோ மென்டல் டார்ச்சர்ன்றான், இல்லை வீட்டில் ஏதோ பிரச்சனைகள், எதுவுமே இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. இருந்தால் சந்தோஷம், இருப்பதை கொண்டு சிறக்கணும், அவ்வளோதான். ஜாலியாக இருந்துங்க, மைண்டை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. சரி, இப்போ நான் வந்து நைட் டிஃபன் செய்ய போகணும். இதுதான் ஒரு டைம் பாஸ் தான், வேறு ஒன்று. இப்போ இந்த யூடியூபராக இருந்தது நான் ரொம்ப பிஸி ஆகிட்டேன். ஒன்றுமே புரியல. காரணம், எங்கள் 2 மாப்பிள்ளைங்க, 2 பசங்க, கூட என் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸுங்க, என் ஒய்ஃபு, எல்லாமே ஒரு என்கேஜ்மெண்ட் தான். நீங்கள் பண்ணுறீங்க நல்லா பார்க்குறோன்னு சார், நல்லா இருக்குன்னு ஒரு திருப்தி தான், வேறு ஒன்றும் இல்லை. இதனால் நம்ம பேர பசங்க பின்னாடி வந்து எங்கள் தாத்தா கூட அந்த காலத்தில் யூத்தாக இருந்தாரான்னு சொல்லலாம், அந்த ஒரு பேச்சு எனக்கு போதும், வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகே, குட் நைட். நான் இப்போ டிஃபன் செய்ய போகிறேன். அப்போ ஒரு வீடியோ கண்டிப்பாக உண்டு, நைட் டிஃபன் என்னான்றதை அங்கே வந்து சொல்கிறேன். ஓகே, பாய்.